ஹாய் வியூவர்ஸ். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம சேனலோட நேம் வந்து R&Rன்னு நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ரிக்கி பேபி மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, ரியோ பேபியும் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க இல்லையா. அதனால் நான் வந்து சேனலோட நேமை R&Rன்னு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு உங்களுக்கு தெரியும். மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், வீடியோ பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நான் வந்து கண்ணாமூச்சி கேம் வந்து விளையாட போகிறேன், சரிங்களா. இந்த விளையாட்டு கண்ணாமூச்சி விளையாட்டு வந்து சின்னதில் எல்லாரும் விளையாண்டது தான். ஆனால் இப்போ நம்மளோட பசங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற ரேஞ்சில் இருக்காங்க. ஏன்னா இவங்க விளையாடுற விளையாட்டெல்லாம் ஒன்லி மொபைலில் மட்டும்தான் இருக்குது. அவங்க சொல்கிற எந்த விளையாட்டோட நேமும் நமக்கு தெரியறதில்ல, அந்தளவுக்கு பயங்கரமாக விளையாடுறாங்க. ஸோ கொரோனா சுச்சுவேஷன் வேறையா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் மொபைல்லையே தான் விளையாடிட்டு இருக்காங்க. யார் வராங்க யார் போகிறாங்க அப்படின்றதும் தெரியறதில்ல. நம்ம ஏதாவது பேசினோம்னா கூட அதுக்கும் இதை தவிர பதில் வேறு எதுவும் வரதில்லை. அப்புறம் சாப்பிடும்போது அவங்க சாப்பிட்ற பொருள் வந்து பார்த்திங்கன்னா என்ன டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்றது கூட அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அப்படியே ஒரு பக்கம் கையில் மொபைலும் இன்னொரு பக்கம் சாப்பாடுமா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம ரொம்ப கண்டிஷன் பண்ணவும் முடியல. அப்படி ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் அமைஞ்சு போச்சு, சரிங்களா. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் இருக்கவங்க கூட கொஞ்சமாவது ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஃபிசிக்கலாக ஒரு ஒர்க்கு வேணும். அதை அனிமல்ஸ் கூட நம்ம கூட நல்லா ப்ளே பண்ணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக நமக்கு வந்து கொஞ்சமாவது பாடியில் ஒரு ஒர்க்கு வேணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் சரியாக டைஜஸ்ட் ஆகும், எல்லா ப்ராசஸும் வந்து ப்ராப்பராக நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் கொஞ்சமாவது உடம்ப அசைச்சு விளையாட்டவோ இல்லை வேலை செய்யவோ செய்யணும். நான் இது வந்து யங்ஸ்டர்ஸ்க்காக சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ப்ளீஸ் அதனால் நல்லா ப்ளே பண்ணுங்கள். எப்பயுமே மொபைல் யூஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. அதனால் பேரண்ட்ஸ் அதுக்கு மேலே கண்டிக்கவும் முடியாத சூழ்நிலையாக ஆகிடுச்சு, ஓகேவா. நான் இப்போ என்ன ப்ளே பண்ண போகிறேன்னு நீங்கள் இன்னும் கேட்கவே இல்லை. ஸோ நான் என்ன ப்ளே பண்ண போகிறேன்னா கண்ணாமூச்சி விளையாட போகிறேன். ஸோ யார் கூட விளையாட போகிறேன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா. பாருங்க, 20 ரிக்கி பேபி கூட தான் விளையாட போகிறேன். ரிக்கி பேபியும் நானும் செம்மையாக விளையாடிருக்கோம் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா. அப்புறம் உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக் எல்லாமே எனக்கு தேவைப்படுது. ஸோ ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா. வாங்க விளையாட்டுக்குள்ள போகலாம். ரிக்கி பேபி எஸ் சொல்லிடுடா. ரிக்கி பேபி எஸ் சொல்லிடு. ரிக்கி பேபி குட்டி குட்டி பாப்பா, குட்டி பாப்பா. அங்கே ஒருத்தரவும் சொல்கிறாங்க ரிக்கி பேபி எஸ் சொல்லிடு. ரிக்கி பேபி இங்கே ஒன்றும் இல்லை, சீடெல்லாம் முடிஞ்சிடுச்சு, சீடெல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்ன வேணும் உனக்கு? இந்த மசாஜ் மசாஜ் மசாஜ். ரிக்கி பேபி எஸ் சொல்லிடு. எஸ் சொல்லிடு பாப்பா. அம்மா 2 பேரும் சேர்ந்து விளையாடுறான்னு சொல்லிடு. அம்மா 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 ஆ எஸ் சொல்லிடு. எஸ் எஸ் சொல்ல எஸ் சொல்ல பாப்பா. தலையாட்டு தலையாட்டு. இவங்க இப்போ தலையாட்ட மாட்டாங்க, கேட்கும்போது செய்ய மாட்டாங்க, கேட்காத போது மூடு வந்த மாதிரி செய்வாங்க. ஸோ ப்ளீஸ் வாட்ச் ஃபுல் வீடியோ, ஓகே. வேணாமா தலையாட்டு தலையாட்டு. ரிக்கி பேபி say yes or no. ரிக்கி பேபி yes or no வா. விளையாடாமா வேண்டாமா? வேண்டாம்னா விட்டுடலாம். ஹலோ சொல்லு, எஸ் சொல்லு, எஸ் சொல்லு. ஓகே எஸ் சொல். எஸ் எஸ் சொன்னாலா? எஸ் சொல்லு, எஸ் சொல்லு பாப்பா. நீ வரையா இல்லையா? நீ வரையா இல்லையா? வரையா இல்லையா? வரையா இல்லையா? எஸ் சொல், எஸ் சொல். எஸ் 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 எஸ். டிங் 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 டிங். தலையாட்டு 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 தலையாட்டு. ஓகே ரைட். அப்போ நான் இங்கே உட்காரு, நீ உட்காரு. நீ சொன்னாதான் நல்லா விளையாட முடியும், இல்லைன்னா நல்லா விளையாட முடியாது. உட்காரு உட்காரு, நான் வரேன். கண்டுபிடிப்ப சரியா. ரிக்கி பேபி இங்க இருக்க. மம்மி லைட் போட்டுவிடு. ரிக்கி பேபி மம்மி இங்க இருக்க. ரிக்கி பேபி டாடா. எங்க போயிட்ட? எங்க போயிட்டடி? ரிக்கி பேபி ரிக்கி பேபி கண்டுபிடிச்சிட்டியா நீ? யா இரு பேபி. ரிக்கி பேபி உம்மா குத்துற. ரிக்கி பேபி உம்மா குத்துற. உம்மா குத்துற. ரிக்கி பேபி உம்மா குத்துற.
ரிக் பேபி உம்மா குத்துரு ரிக் பேபி உம்மா குத்துரு. சரி. அப்போ இங்கே ஸ்மார்ட் வெரி ஸ்மார்ட் பேபி. இங்கே நான் போய் ஒளிஞ்சிட்டு வரேன். நான் கண்டுபிடிப்பேன். சரியா? சரி கண்டுபிடிப்பேன். என்ன ரிக் பேபி எங்க காணா? ரிக் பேபி ஹலோ. கண்டுபிடிச்சிட்டியாடி கள்ளி? கண்டுபிடிச்சிட்டியா? வா வா வா. வெரி குட். மக்குட டயர்ட் ஆயிடுச்சா? டயர்ட் ஆயிடுச்சாடா? ரொம்ப சுத்த விட்டுட்டேன் நானே. உம்மா கொடுக்க மாட்டியா? உம்மா கொடுக்க மாட்டியா? சரி. சரிங்களா? கொஞ்சம் சுத்த விட்டுட்டேன். கோமா இருக்காங்க. ஹாய் சொல்லிடு. ஹாய். பாய் சொல்லிடு. பாய். கை கொடு. கை. ஹேண்ட்ஷேக். ப்ளீஸ் ஹேண்ட்ஷேக். இங்கே ஹலோ. கவனம் எங்கே போகுது? ஹேண்ட்ஷேக். இப்போ தலையாட்டு. இப்போ உன்னை ஆட்ட சொன்னாங்களா? ஹேண்ட்ஷேக் கொடு. ஹேண்ட்ஷேக். நல்லா விளையாடணுமா? வெரி குட். சரி, இப்போ என்ன பண்ணுற? நீங்கள் உட்காந்துருக்குற. நான் போகிறேன். ரிக் பேபி எங்க? ஹலோ. வந்துட்ட நீயே? நான் ஒளியதுக்கு முன்னாலே வந்துட்டேன். சீட் பண்ற ராஸ்கல். சரி ரிக் பேபி உட்காந்துறேன். ரிக் பேபி மாமி எங்க காணோம்? பார்த்தீங்களா என் செல்லக்குட்டி என்னை தேடி வருத? அம்மா சரி உம்மா குத்துரு. உம்மா குத்துருடி. இனிமேல் சுத்த விட மாட்டேன்டி. உம்மா குத்துருடி. சாரிடி குட்டி. உம்மா குத்துரு. சாரி. உம்மா குத்துரு. அம்மா பயந்துட்டியா? ஹலோ. என்னாச்சு? யாரு? நீ பாரு. உம்மா குத்துரு. செல்லப்பில்லை. சரிங்களா? ஸோ நம்ம சேனலோட டைட்டில் வந்து R&R, சேனல் நேம் வந்து R&R. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.